சேனக்கிழங்கு ஃப்ரை பண்ண போகிறோம். அதுக்கு சேனக்கிழங்கு 1/4 கிலோ எடுத்திருக்கேன். அதை ஃபஸ்ட்டு குக்கரில் போட்டு பாயில் பண்ணிக்கணும். குக்கரில் ஒரு விசில் விட்டுட்டு இப்படி ரொம்ப வேகாமல் வெந்திருக்கு ஓரளவுக்கு அந்த மாதிரி எடுத்துக்கணும். 2 ஸ்பூன் மிளகா பொடி, கொஞ்சம் பூண்டை இடித்து வச்சுருக்கேன். அப்புறம் 1 ஸ்பூன் ஜீரகத்தூள், தேவைக்கேற்ப உப்பு, அப்புறம் மிளகுத்தூள் கொஞ்சம். புளி தண்ணி சேர்த்துக்கலாம், இல்லைன்னா லெமன் சேர்த்துக்கலாம். ஏன்னா கொஞ்சம் புதுசாக இருந்த கிழங்கு அரிக்கும் நாக்கு, அதனால் ஃப்ரை பண்ணுறதுக்கு இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். நம்ம இப்போ அது ஆயில் இப்போ ஆட் பண்ணு. கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம். மசாலா இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். நல்லா அப்படி பண்ணிவிட்டு எடுத்து வச்சிடணும். இது நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். இந்த கலரில் ஃப்ரை ஆகும் மாதிரி எடுத்துக்கணும். திருப்பி போட்டுக்கணும். வச்சுக்கோங்க. இப்போ சேனக்கிழங்கு ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் சமைச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.